இந்தியாவின் இளைய பிரதமர் ராஜீவ் காந்தி, நாட்டின் எதிர்காலத்தை மாற்றிய ஒரு பெரிய தலைவர். இந்திரா காந்தியின் மகனாக பிறந்த அவர், அரசியலுக்கு தற்செயலாக வந்தாலும், இந்தியாவை நவீன உலகத்துக்கு கொண்டு சென்றார். கம்ப்யூட்டர், தொலைத்தொடர்பு, தகவல் தொழில்நுட்ப வளர்ச்சி ஆல் தீஸ் ஸ்டார்டட் ஸ்ட்ராங்லி டியூரிங் ஹிஸ் ரூல். இளைஞர்களுக்கு வாய்ப்பு, விவசாயிகளுக்கு ஆதரவு, இந்தியாவுக்கு புதிய கனவு, இவை ராஜீவ் காந்தியின் முக்கிய பார்வை. அவர் எளிமையான மனிதர், மக்களுடன் கலந்துரையாடும் ஒரு உண்மையான தலைவர். 1991ஆம் ஆண்டு நடந்த துயர சம்பவம் இந்தியாவை அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. ஆனால், இன்று கூட இந்தியாவின் டிஜிட்டல் முன்னேற்றத்தில் ராஜீவ் காந்தியின் கனவு உயிருடன் உள்ளது. ராஜீவ் காந்தி, ஒரு தலைவர், ஒரு கனவு, ஒரு காலத்தை மாற்றிய மனிதன்.